ஈசனது திருவடிக்கு வணக்கம். எம் தந்தையினது திருவடிக்கு வணக்கம். ஒளியுருவை உடையவனது திருவடிக்கு வணக்கம். சிவபிரானது திருவடிக்கு வணக்கம். அடியாரது அன்பின்கண் நிலைத்து நின்ற மாசற்றவனது திருவடிக்கு வணக்கம். நிலையாமையுடைய பிறவியை ஒழிக்கின்ற அரசனது திருவடிக்கு வணக்கம். சிறப்பு பொருந்திய திருப்பெருந்துறையின்கண் எழுந்தருளிய நம்முடைய கடவுளது திருவடிக்கு வணக்கம். தெவிட்டாத இன்பத்தை கொடுக்கின்ற மலை போலும் கருணையை உடையவனுக்கு வணக்கம். நெற்றிக்கண்ணுடைய சிவபெருமான் தனது அருட்கண் காட்ட அதனால் அருதிரு முன்பு வந்தடைந்து நினைத்ததற்கு கூடாத அழகு வாய்ந்த அவனது திருவடியை வணங்கிய பின் சிவபெருமானாகிய அவன் என் மனத்தில் நிலை பெற்றிருந்ததனால் அவனுடைய திருவருளாலே அவனுடைய திருவடியை வணங்கி மனம் மகிழும்படியும் முன்னைய வினை முழுமையும் கெடவும் சிவனது அனாதி முறைமையான பழமையை யான் சொல்வேன்.